Hi friends, welcome to Crazy Life channel. நான் உங்க சுபிக்ஷா. இங்க பாருங்க friends, எந்த கனெக்ஷனுமே இல்லாம இது ஃப்ளோ ஆகுது. இது எப்படி ஃப்ளோ ஆகுதுன்னு வீடியோக்குள்ள போய் பாருங்க. இதை நம்ம இன்னைக்கு அன்பாக்ஸ் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இதுக்கு பேர் வந்து மேஜிக் ஃபாசெட் மக் friends. இப்போ நம்ம இதை அன்பாக்ஸ் பண்ணலாம் friends. அப்புறம் இந்த மாதிரி ஒரு டியூப், அப்புறம் ஒரு டேப். சூப்பரா இருக்கு friends. இதை நம்ம ஓப்பன் பண்ணலாம். இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த டியூப் கொடுத்துருக்காங்கல்ல, இதை வந்து இந்த பிக் ஹோலில் ஃபிக்ஸ் பண்ணணும். இப்படி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த டேப்பை வந்துட்டு இங்கே இப்படி ஃபிக்ஸ் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், தண்ணி பிடிச்சாச்சு. கரெக்டாக நம்ம இப்படி வச்சுட்டு ப்ளக் போட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைட்டும் எரியுது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ உங்களுக்கு இதுக்குள்ளே இருக்கிற சீக்ரெட் என்னன்னு தெரிஞ்சிருக்கோம். என்னென்னா, நடுவில் நம்ம வந்து பைப் செட் பண்ணியிருக்கோம். அது பைப் வழியாக தண்ணி மேலே போய் ஓவர்ஃப்ளோ ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் நம்மளுக்கு எந்த கனெக்ஷனுமே இல்லாமல் டேப்லேருந்து தண்ணி வர மாதிரி தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். லைட் ஆஃப் பண்ணால் செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் ஃபார் our சேனல் கிரேசி லைஃப் சேனல். அடுத்த வீடியோ நான் உங்களுக்கு பார்க்குற வரைக்கும் பாய்.